ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சுற்றி பார்க்க எங்கே வந்திருக்கோம்னா, மதுரையில் திருப்பரங்குன்றம் மலைக்கு பின்னாடி இருக்க கல்வெட்டு கோயிலுக்கு வந்திருக்கோங்க. இந்த இடத்துல யாருமே இல்லைங்க, ரொம்ப அமைதியாக இருக்குது. வெறும் பறவைங்களும் குரங்குங்க சத்தம் தான் கேட்டுக்கிட்டு இருக்குது. பத்தாததுக்கு குயிலோட சத்தம் கூக்குன்னு அழகாக கேட்டுக்கிட்டு இருந்தது. அந்த காலத்திலேயே பாருங்கள், இந்த மலையை செதுக்கி சில சிலைகளும் ஒரு கோயிலும் கட்டி வச்சுருக்காங்க. பார்க்கவே ஆச்சரியமாக இருந்தது. வேகமாக கஜ கஜன்னு போகிற இந்த வாழ்க்கையில் நின்று நிதானமாக யோசிக்க இந்த மாதிரி ஒரு இடம் பார்க்குறதெல்லாம் ரொம்ப அபூர்வம். அப்புறம் அந்த இடத்துல ஒரு அணில் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல முன்னேறி போய்கிட்டு இருக்கு பாருங்கள். இதெல்லாம் பார்க்குறப்ப மைண்டில் ஒன்று தோணுச்சு.